அறியக்கூடாத ரகசியத்தின் நிழல். பிரபாகரன் சேருவஞ்சி. எதையும் கேட்பதில்லை, எல்லாவற்றையும் தருகிற மரம் தேவன். நீ அறிய தேவையில்லை. நீ பார்க்க போகிற போதெல்லாம் ஒரு பூ வைத்து விடுகிறது அதற்கு காற்றின் கலங்கமற்ற விரல்கள். நீ நடந்து வருகிற ஓசையைத்தான் ஒற்றி எடுத்து தான் மலர்த்தி விட்டிருக்கிற பூவுக்கு சூட்டி விடுகிறது காற்று. நீ அதை பார்க்க போகிற ஒவ்வொரு தருணமும். நீ அறிய தேவையில்லை இந்த ரகசியத்தை. சென்று நீ மரத்தின் மடி சாய்கிற போது வாஞ்சையாய் தன் கிளையொழுக்கி பறக்க சொல்கிறது சற்றைக்கு முன் அமர்ந்த ஒரு பறவையை. இப்போது நீ சென்றமரலாம் அதனிடத்தில். பறவைக்கு ஏதும் புகார் இல்லை உன்மேல். மரத்தின் சிபாரிசு அப்படி. நீ அறி இதை. எல்லா பறவைக்கும் உண்டு ஏதோ ஒரு கிளை. எல்லா கிளைக்கும் உண்டு ஏதோ ஒரு பறவை. கிளை தத்துவ நிழலில் இளைப்பாரிக்கொண்டே உன் கிளை நோக்கி தரிசிக்கலாம் நீ இப்போது. கை காட்டி சிரிக்கலாம் குறைந்தபட்சம். மௌனித்திருக்கலாம் நீ மகோன்னதம். அல்லால் நீ அறியாதிருக்கலாம் இதில் எதையும் உத்தமம். நான் வாசித்ததுண்டு சருகுகள் ஒன்றோடொன்று ரசி சப்தமிட்டு கொள்ளாத பேரமைதியிலிருந்து கசிகிற ஒரு உலர் கவிதையை. நீயும் மரமும் காதலித்துக் கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கிற சருகுகள் மலக்குகள், மலக்குகள் கவிதைகள். நீ அறிய தேவையில்லை இந்த மகா ரகசியத்தை. நீ மண்டியிட்டு கைகூப்புகிற வேளையில் காற்றை எதிர்த்து நடனத்தை சற்று நிறுத்தி இலைகளை கட்டி போட்டு உன்னை தரிசிக்கிறது மரம் பேரமைதியின் பரிசுத்த லயத்தோடு. நீ அறிய தேவையில்லை வணங்குகிறவரை வணங்குகிற கடவுளை. மனமறிந்து ஒரு சொல் உதிர்ப்பவருக்கு இலை உதிர்த்து ஒரு சிரிப்பு கொட்டும். வாழ்வறிந்து தன்னை வளர்க்கிறவனுக்கு வாழ்நாளெல்லாம் பூத்து குலுங்கும் மரம். நீ அறிய தேவையில்லை நான் சொல்லுகிற இந்த வேதத்தை. நீ செல்லுகிற வழியெல்லாம் மின்னுகிற பச்சை நிறத்தில் தேவன் நிற்பான். நீ அறிந்து விடாதே அவனை மட்டும்.